Okay, we're going to go. Okay, கர்த்தர் கொடுத்த வார்த்தை நமக்கு rejoicing. Rejoice. Rejoice என்று சொல்லும்போது சந்தோஷம். சந்தோஷம், happiness. நம்மளுடைய கரம் போல் sorry, நான் தமிழ்ல பேசிட்டேன். Our point, our main objective will be, our main title will be rejoicing. நம்மளுடைய தலைப்பு சந்தோஷம். When in rejoice, rejoicing, rejoice is different, rejoicing is different. Sandosham om sandoshamai irukkiradum adu rendu vithyasamana karyam. So we're going to look at Philippians 4 verse 4, chapter 4 verse 4. Philippians 4th adhigaram 4th vasanam. The Bible says rejoice in the Lord always, and again I say rejoice. Vasanam solgirathu kattarukkul eppozhudum sandoshamai irungal endru marubadiyum solgiren. Idha vasanathile in this verse we see Paul is saying rejoice, and again I say rejoice. Indha vasanathile Paul solrar sandoshamai irungal marubadiyum sandoshamai irungal endru solgirar. That means not rejoicing once, adu oru tharuvaanga rejoicing. அது மறுபடியும் தொடர்ச்சியாய் சந்தோஷமாய் இருப்பது. When we talk about rejoice, it's about a pleasure. சந்தோஷம் சொல்வது இன்பம். When we rejoice, that means we pleasure in something. நம்ம ஒரு காரியத்தை இன்பம் பெற்றுக்கொள்கிறோம் என்று அர்த்தம். பெருகும் பொழுதுதான் நம்ம சந்தோஷப்படுகிறோம். That's when we rejoice. அப்பதான் நம்ம சந்தோஷமா இருக்கோம். So rejoice means a pleasure within us. சந்தோஷம் என்பது ஒரு இன்பம், நமக்குள் ஒரு இன்பம். In within us. நமக்குள் இருக்கிற இன்பம். So rejoicing means it's expressing. சந்தோஷமா இருக்கிறது ஒரு வெளிப்படுகிற ஒரு காரியம், அது உணர்ச்சி. You are expressing your pleasure. நம்மளுடைய இன்பத்தை நாம் வெளிப்படுத்துகிறோம். Church, people of God. சபை தேவ ஜனங்கள். We need to show the rejoicing in us. நம்க்குள் இருக்கிற இன்பம் சந்தோஷத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும். That means you are showing and you are telling people that you are rejoicing. நாம் சந்தோஷமா இருக்கிறதை காட்டும் பொழுதே நாம் சந்தோஷமா இருக்கிறோம் என்று பிறருக்கு நாம் காண்பிக்கிறோம். It's not rejoice but rejoicing. சந்தோஷமா இருக்கிறோம் என்று. So rejoicing is actually it's something that you are telling people. சந்தோஷமா இருக்கிறது என்று பிறருக்கு நாம் சந்தோஷமா இருக்கிறோம் என்று வெளிப்படுத்துகிறோம். You are rejoicing. நாம் சந்தோஷமா இருக்கிறோம் என்று காண்பிக்கிறோம். That you are showing. நாம் காட்டுகிறோம். So people of God, this year அன்பானவர்களே, இந்த வருஷம் we are going to tell people நம் பிற ஜனங்கள் மத்தியில that we are rejoicing. நாம் சந்தோஷமா இருக்கிறோம் என்று காண்பிக்கிறோம். Hallelujah. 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 See, many of us say that we have problem, we had this, we had that, we have this problem. நம் அநேகர் முத பேசும் பொழுது அநேக பிரச்சனைகள், துன்பங்கள் கடந்து போகிறோம் என்று நாம் சொன்னோம். But then today we were rejoicing and thanking God for the goodness that God has done. ஆனாலும் கர்த்தர் செய்த நன்மைகளுக்கு இன்றைக்கு நாம் எல்லாம் யாரும் அவருக்கு நன்றி செலுத்துகிறோம். This 2022 is going to be a year. இந்த 2022வது வருஷம் that we are going to be rejoicing. நாம் சந்தோஷமா இருக்கிற ஒரு வருஷமா இருக்க போகிறோம். சந்தோஷமா இருக்க போறோம். ஹalleluya. ஹalleluya. சொல்றேன், நம்ம even though in this situations that we are going through. நாம் கடந்து போகிற சூழ்நிலையிலே we are going to rejoice. நாம் சந்தோஷமா இருக்க போறோம். I have few things when the Lord told me about. I have had this in my mind for the last 2 months. இந்த 2 மாதம் கடந்த 2 மாதம் இதே என் சிந்தனைக்குள்ளார ஓடிக்கொண்டிருக்கிறது. God, last year you told about overflow. What are we going to do this year? ஆண்டவரே, போன வருஷம் வலிந்து ஓடுகிறதை நீர் பேசினீர். இந்த வருஷம் என்னத்தை நீர் பேச போகிறீர் என்று நான் கேட்டேன். This word rejoicing was continuously coming everywhere. இந்த சந்தோஷம் எல்லாவற்றிலும் கர்த்தர் அவர் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். See, there is rejoicing in trembling. நம்ம துன்பத்தில சந்தோஷமாய் இருக்கிறது, சந்தோஷமாய் நடக்கிறது. நடக்கட்டிலும் சந்தோஷ் நடக்கத்திலும் சந்தோஷமாய் இருக்கிறது. நடக்கத்திலும் சந்தோஷமாய் இருப்பது. Rejoicing is not only when you are happy. நாம் சந்தோஷமா இருக்கும் பொழுது தான் சந்தோஷமா இருக்கிறோம் என்ற ஒரு அர்த்தம் அல்ல. You also have to rejoice in trembling. நாம் நடக்கத்திலும் சந்தோஷமா இருக்க வேண்டும். You have to rejoice in hope. நம்பிக்கையிலும் நாம் சந்தோஷமா இருக்க வேண்டும். You must rejoice in trials. சோதனையிலும் நாம் சந்தோஷமா இருக்க வேண்டும். You must rejoice also in tribulations. இன்னல்களுக்குள்ளே நாம் சந்தோஷமா இருக்க வேண்டும். You must rejoice in happiness. சந்தோஷத்திலும் நாம் சந்தோஷமா இருக்க வேண்டும். People of God. தேவ ஜனங்கள். Year, I want you to rejoice in all situations. எல்லா வருஷத்திலும் நீங்க சந்தோஷமா இருக்க வேண்டும். When you rejoice in all situations. எல்லா சூழ்நிலையிலும் நீங்க சந்தோஷமா இருக்கும் பொழுது there will be a permanent rejoicing in your life. நிரந்தரமான சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில உண்டாகும். Hallelujah. In the problems rejoice.
சந்தோஷமா இருங்க Paul is saying rejoice and again I say rejoice Paul சொல்றார் சந்தோஷமா இருங்கள் மறுபடியும் சொல்கிறேன் சந்தோஷமா இருங்க In Luke chapter 1 verse 24 Luka God said அதிகாரம் 28வது வசனம் God sent his angel to speak to Mary மரியா இடத்தில் தேவதூதன் கர்த்தர் தேவதூதனை அனுப்புகிறார் He says here in chapter 1 verse 24 and having come in the angel said to her rejoice highly favored one the Lord is with you blessed are you among all women கிருபை பெற்றவளே அவர் இருந்த வீட்டில் தேவன் தூதன் பிரவேசித்து கிருபை பெற்றவளே வாழ்க கர்த்தருனுடே இருக்கிறார் சிருஷ்டிகளுக்குள்ளே நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்றார் Yeah, it said கிருபை பெற்றவளே வாழ்க வாழ்க என்று சொல்லும்போது சந்தோஷமாய் ஒரு வார்த்தை தான் So here the Bible is saying the angel of God in comes and say highly favored one rejoice கிருபை பெற்றவே சந்தோஷமா இரு என்று தேவதூதன் சொல்றார் Church people of God சபை தேவ ஜனங்கள் ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறேன் நீங்க கிருபை பெற்றவர்கள் ஆமென் கிருபை பெற்றவர்கள் சந்தோஷமா இருங்க you are blessed you are favored so rejoice hallelujah சந்தோஷமா இருங்க இந்த வருஷத்தில் இந்த வசனத்தை நாம பார்க்கணும் we see this verse When we see this verse, the வசனத்தை நாம் பார்க்கும்போது, the angels comes and say, "Rejoice, highly favored one." தேவதூதன் சொல்கிறார், கிருபை பெற்றவளே சந்தோஷமாய் இரு என்று. And then the angel says about that, you will bear a child. நீர் ஒரு குமாரனை அடைவாய் என்று. And Mary will say, "Oh, I have not." Been with a man Maria solva nai or aan kuda na irundadilla so how eppadi so the angel was saying god is impossible kattar seiya is impossible kattar seiyamudiyada karyam ondrume illa endru so then after that in verse 38 adukapram 38th vasanam it says here you see just think and imagine and see idai neenga konja neram yosithu sindhi paarunga Mary was not married yet Mariyal kalyan thirumanam agavillai but the angel of god is coming and saying highly favored one rejoice analum devathoodan vandu solugirar kirubai petravale sandoshamai she would have not know what is happening enna nadakkirathu endra avanga ariyama she would have think oh if I'm going to be pregnant then what will my family say oh na garbhamai irukkumbolude en sutti irukkira en kudumbam enna solluvaargal what will my relatives say enoda sondakkarar enna solluvaanga endre what is my friends going to say enoda nanbargal enna solluvaargal endre what is the society going to say janangal aatkal enna solla pogirargal endre these things would have run on her mind இதெல்லாம் அவர் சிந்தனைக்குள்ளார ஓடிக்கொண்டிருக்கு God sent his angel to tell this woman கர்த்தர் தேவதூதனை அனுப்புகிறார் இவள் மத்தியில் you are going to be blessed நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று You see here the blessing has not yet come ஆசீர்வாதம் இன்னும் வரவில்லை The blessing she has not yet seen அவள் இன்னும் பார்க்கவில்லை But then God said highly favored one கர்த்தர் சொல்கிறார் கிருபை பெற்றவள் என்று Rejoice மனமகிழ்ச்சியாய் இரு Hallelujah Hallelujah And then she thought it கண்டிப்பா அவங்க மனதில அவங்க சிந்தல யோ என்ன சொல்ல போறாங்க நீ நான் கர்ப்பமாக போறனே அப்படினு கண்டிப்பா அவங்களோட சிந்தலை ஓடி இருக்கும் things would have run on her mind எல்லாம் சிந்தனைக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கும் but then this woman was strong ஆனாலும் இவங்க ரொம்ப பலன் கொண்டே இருந்தார்கள் chapter 1 verse 38 லூக்கா 1வது அதிகாரம் 38வது வசனம் it says this இது வசனம் இதை சொல்கிறது then Mary said behold the maid servant of the lord Let it be to me according to your word. அதற்கு மரியாள் இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவுது என்றார். Hallelujah. அப்பொழுது தேவதூதன் அவளை Hallelujah. போய் The Bible says வசனம் சொல்கிறது This woman இந்த மரியாள் accepted what the Lord told her. கர்த்தர் கொடுத்ததை சொன்னதை அவள் ஏற்றுக்கொண்டாள். Even before she saw the child. அந்த பிள்ளை பார்க்கிறதுக்கு முன்பாகவே Before she had the child was in her womb and the pillai garbhathile irukkiradhu munbagave she accepted அவங்க ஏற்றுக்கொண்டாங்க I want you to understand this இதை நீங்க புரிந்துகொள்ள வேண்டும் she didn't just accept the blessing அவங்க ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல but the situations which is surrounding her அந்த சுத்தி இருக்கிற சூழ்நிலையும் அவங்க ஏற்றுக்கொண்டாங்க she knows that she will face problem அவங்க அநேக பிரச்சனைகள் சந்திப்பாங்க என்று அவங்களுக்கு தெரியும் she will face tribulation and trials அநேக துன்பங்கள் அவங்க சந்திப்பாங்க என்று அவங்க அறிந்திருக்காங்க but then ஆனாலும் in verse 38 she says 38th வசனம் let it be according
to your word. உம்முடைய வார்த்தையின்படியே ஆக கடவுதே என்று சொல்லி ஒப்பு கொடுக்கிறாங்க. Hallelujah. Hallelujah. I tell you people of God. நான் இதை சொல்கிறேன் சபை. God has already prepared your blessings. கர்த்தர் உங்களுடைய ஆசீர்வாதத்தை அவர் ஆயத்தமாய் வைத்திருக்கிறார். Hallelujah. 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 For God. கர்த்தர் See, நான் இதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். I have told this before. Blessing comes after a pain. ஒரு வலிக்கு பின்புதான் ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். Hallelujah. Hallelujah. Those who are pregnant, Mother Darshini, அவங்களுடைய சாட்சியை சொன்னாங்க. When she was pregnant, how difficult it is. இவ்ளோ கஷ்டமா இருந்தது அது கர்ப்பமா இருக்கும்போது கேஷா பிறக்கும்போது நானும் அந்த அந்த டைம்ல பார்த்த வீடியோ கால் we were happy everybody was happy எல்லாரும் சந்தோஷமா இருந்தோம் அந்த அந்த குழந்தையை பார்க்கும்போது but there was a pain ஆனாலும் அதுக்கு முன்பாக ஒரு வலி ஒரு வலி ஒரு ஒரு அனுபவம் இருந்தது hallelujah hallelujah now my wife is pregnant and I have to take care of her இப்பலாம் அவங்க ரொம்ப ஸ்லோவா அப்படி ரொம்ப ஏசுமுள்ள நானே ரொம்ப ஏசுமுள்ள ரொம்ப அப்படி கொஞ்சம் சொன்னாலே அப்படி முடி அவங்களுக்கு சோ ஆனா கொஞ்சம் ஓவரா தான் பண்ணுவாங்க அன்னைக்கு இங்க வந்து அடிச்சிட்டு வரோம் இது என்னது ஐயோ என்ன மெக்கறது ஸ்பைசி சிக்கன் மெக்டிலக்ஸ் அது வேணுமா நான் சொன்னாங்க நான் சொன்ன இல்ல நம்ம தாண்டிட்டோம் அப்படினே தாண்டி நடு வந்துட்டோம் சிராஸ் கிட்ட வந்தாச்சு நான் முத கேட்டேன் உங்ககிட்ட ஸ்பைசி மெக்டிலக்ஸ் பரவால நான் வீட்டுக்கு போயிட்டு I'll eat the bread a spicy McDonald's அப்படின்றாங்க சும்மா போய் வலிச்சி போய் வாங்கி அதை எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தா வினோஷா வீட்டுக்கு போறாங்க கோழிக்கு சாப்பிடுங்க சோ அந்த மாதிரி நடக்குது சோ எனிவே the pain comes in அப்பா எனக்கா முத கேட்டேன்டா ஓ உனக்கா அதான் ஞாபகம் வருது முத தண்ணி கேட்டேன் ஓகே சோ தி பிளஸிங் கம்ஸ் ஆஃப்டர் எ பெயின் ஒரு வலிக்கு பின்புதான் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும் God is a simple message ஒரு ஒரு சாதாரணமான ஒரு வார்த்தை இது simple message but I want you all to take it seriously ஆனா இதை நீங்க அதை பலன் அதை உண்மையா எடுத்துக்கொள்ளுங்கள் அதை நல்லா எடுத்துக்கொள்ளுங்கள் deep within your heart this year we are going to rejoice in the varsham nam santoshama irukka pogrom neenga enna thirma solluno appadi agattum appadiyaga aga kadavud endru oppu kodunga you have to say let it be done appadiyaga aga kadavud endru sollunga ivanga kitta neethum pesirunga I said say yes amen ro adai petrukollungal adai say yes petrukollunga solunga amen nu solunga amen solunga hallelujah you have to accept when the lord says something kattar sollumbodhu nam yetrukolla vendum even before you see it adai paakkaradhukku munbaga the bible says faith is a substance of hope believing things that cannot be seen vasanam solugirathu nambapadugira uridhiyum kaanapadada nichayam na eppozhum indha vaarthaiyai eppozhum ungalukku solven ena viswasam endru nam kaana mudiyadhu we cannot see அந்த ஜெயனாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஆரம்பித்தோம் ஸ்ரீசபாவில் அவங்க வந்தாங்க ஃபர்ஸ்ட் சர்வீஸ்லாம் ஆனால் எதிர்பார்த்துருக்குமா நான் நீங்கள் யோசிச்சிருப்பீங்களா நம்ம ஒரு சர்ச்சு இது மாதிரி இங்கே இது வரைக்கும் வருவோம் நான் கூட யோசிக்கல ஆனால் பட் காட் இஸ் ஃபேத்ஃபுல் வி ஹேவ் த்ரஸ்ட் ஆன் ஹிம் வென் காட் கால்ஸ் ஹீ இஸ் ஃபேத்ஃபுல் கர்த்தர் அழைத்தார் அவர் உண்மையை உள்ளவராக இருக்கிறார் ஆமென் ஹல்லேலூயா ஹல்லேலூயா சோ திஸ் இயர் இந்த வருஷம் let it be a year of rejoicing சந்தோஷமா இருக்கிற ஒரு வருஷமா இருக்கட்டும் so when anyone scolds you யாராவது உங்களை ஏசுனாங்க என்று சொன்னால் smile and say சிரிச்சிட்டே இருங்கள் யான் தெரியும் சிரிக்கிறா எனக்கு தெரியும் கண்டிப்பா இல்லை என்று சொல்லுவான் சந்தோஷமா இருங்க when you go into trials சோதனைக்குள்ளார போகும் பொழுது smile and go சந்தோஷமாய் அதை கடந்து செல்லுங்கள் I told Christina and Christina இடத்தில் நான் பேசினேன் don't worry கவலைப்படாதீங்க be happy சந்தோஷமாய் இருங்கள் God has his plan கர்த்தர் அவர் திட்டத்தை வைத்திருக்கிறார் God has his purpose அவர் சித்தத்தை அவர் வைத்திருக்கிறார் அவருக்குள் மனமகிழ்ச்சியாய் இருங்கள் Bible says rejoice and again I see rejoice சந்தோஷமாய் இருங்கள் மறுபடியும் சொல்கிறேன் சந்தோஷமாய் இருங்கள் அப்பனா ஒரு தடவை சந்தோஷம் மட்டுமல்ல சந்தோஷமா இருந்து கொண்டே ஆமென் ஹalleluya ஹalleluya this next 1 month we will be listening to the verse of
on rejoicing. இந்த ஒரு மாதமாய் நம்ம சந்தோஷத்தை குறித்து வசனத்தை கேட்க போறோம். So make sure you all rejoice in all your situations. எல்லா சூழ்நிலையிலும் சந்தோஷமாய் இருங்க. Rejoice in all your problems. எல்லா துன்பத்திலும் பிரச்சனைகளிலும் சந்தோஷமாய் இருங்க. ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். When Jesus went to Jerusalem, இயேசு எருசலேமுக்கு போகும்போது அத்திமரத்தை அவர் பார்க்கிறார். அவர் பார்க்கும்போது இதங்க சொன்ன நினைக்கிறேன். He saw the fig tree. அந்த அத்திமரத்தை அவர் பார்க்கிறார். He was hungry, he saw the fig tree. அவர் பசியோட இருந்து அந்த அத்திமரத்தை அவர் பார்க்கிறார். When he saw the fig tree, he said, "Oh, I want to go and eat." அதை பார்க்கும்போது, "ஓ, நான் சாப்பிட போகப் போகிறேன்" என்று அவர் சொன்னார். அந்த கனியை நான் புசி சாப்பிட போகிறேன் என்று சொன்னார். So when he went there, there was no fruit in that tree. அங்க போகும்போது அந்த அத்திமரத்துல கனிகள் இல்லை. There was no fruit. அங்க கனி இல்ல. So what the Lord did, he cursed that tree. அதுக்கு அப்புறம் இயேசு அதை அந்த அத்திமரத்தை சபித்தார். He cursed that tree. அதை சபித்தார். And he went away. அதுக்கப்புறம் அவர் கடந்து சென்றார். With Jesus was many of his all of his disciples. இயேசு அவருடைய சீஷரும் They were there with him when he cursed the tree. அவரோடு கூட இருந்தார் அவர் அந்த அத்திமரத்தை சபிக்கும் பொழுது. But then when he cursed the tree, அந்த அத்திமரத்தை சபிக்கும் பொழுது, the tree didn't die straight away. அந்த அத்திமரம் அது உடனே சாகல. It didn't die straight away. அது உடனே அது சாகல. I want you to understand this. இதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். Jesus healed our இயேசு குருடனை கண் தெரிய கண் பார்வை கொடுக்கும்போது அவன் உடனே தான சுகமடைந்தான். ஆமா. உடனே தான சுகமடைந்தான். சப்பானியா இருக்கிறவங்க ஆண்டு நடக்க சொல்ற எப்ப நடந்தான் நேத்தா நான் ஒரு நாள் கழிச்சு நடந்தான் கிடையாது இம்மிடியட்லி உடனே நடந்தான் சோ இந்த சீடர்களுக்கு நிச்சயமா என்னடா இது அவர் சபிக்கிறாரு இந்த மரம் இன்னும் அப்படித்தான் இருக்குது அப்படின்னு கண்டிப்பா யோசிச்சு அவனுக்குள்ள பேசிக்குவானுங்க தெரியல இந்த யூதர்களும் நம்ம தமிழவங்க மாதிரி தான் கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் புறம் பேசுவாங்க வெளியே பின்னாடி வாசி பாருங்க அப்போ போகறாங்க so they went off and the next day they came back அதுக்கு அப்புறம் மறுநாள் மறுபடியுமாக வந்தார்கள் when next day they came back வரும்பொழுது they saw the tree dead அந்த அத்திமரம் செத்துதாய் இருந்தது they saw the fig tree dead அந்த அத்திமரம் செத்து போனது I'm telling you something ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் We prayed for overflow last year. நம்ம போன வருஷம் வலிந்து ஓடுகிறதை குறித்து நாம் ஜெபித்தோம். God has blessed us everyone. கர்த்தர் நம்ம இங்க இருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதித்திருக்கிறார். God has told that he will give his overflowing blessing for us. அவருடைய வலிந்து ஓடுகிற ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறார் என்று சொல்கிறார். Now is 2022. இந்த வருஷம் 2022வது வருஷம். You might have think that oh nothing is happening. ஒண்ணுமே நடக்கலையே என்று நீங்க நினைக்கலாம். The fig tree didn't die straight away. அந்த அத்திமரம் உடனே சாகவில்லை. The fig tree didn't die. They didn't see the fig tree. அந்த அத்திமரம் உடனே அது சாகவில்லை. But next day when it came, ஆனாலும் மறுநாளே அவர்கள் அங்க போகும்போது the fig tree was dead. அந்த அத்திமரம் செத்ததா இருந்தது. See when the Lord cuts the source. கர்த்தர் அந்த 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 விதை வேரை அவர் வெட்டும் பொழுது he took out all the sauce for the fig tree அந்த அத்திமரத்தோட வேரை எல்லாத்தையும் புடுங்கி எடுத்தார் and the tree died அந்த அத்திமரம் செத்தது இந்த ரோஸ் யாரு ரோஸ் வாங்கிருப்பா இந்த ரோஸ்லாம் நீங்க வாங்கிருப்பீங்க எல்லாரும் ரோஸ் ஜேரட் நல்லா கொடுப்பா ரோஸ்லாம் இல்ல பொது அவங்க அம்மாக்கு கொடுப்பா சோ அந்த ரோஸ்லாம் பாத்தீங்கன்னா அது பார்க்க வாவ் அழகா இருக்கும் அந்த ரோஸ் எல்லாம் மூந்து பார்ப்பாங்க ரோஸ்ல என்ன வாட வருதுன்னு தெரியல கொஞ்சம் லைட்டா வரும் அதுதான் வாட ஸோ பட் அந்த ரோஸை வந்து அப்படி பார்ப்பாங்க எடுத்து கொடுப்பாங்க எல்லாம் ரோஸ்ட்டு அந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் தாங்கும் மேக்சிமம் அவ்வளோதான் ஒரு ரெண்டு நாள் விலையானது வாங்கியிருக்காராம் யாருக்கு வாங்கினான்னு தெரியல அவன் முதல் சாட்சி சொன்னதுல ஒன்று மிஸ் பண்ணிட்டான் சரி ஓகே நம்ம வேற மாதிரி ஆப்பர் சொல்லுவாங்க தனியாக அதனால தான் வாய் கொடுக்கூடாது அப்படியே சைலண்டாக இருந்தது சரி ஸோ இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா அந்த ரோஸ் வெட்டிடும் ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ரோஸும் செத்து போயிடும் பிகாஸ் த சாஸ் ஃபார் த ரோஸ் இஸ் நோ மோ அந்த வேறு அங்கே இல்லை அந்த மாதிரி தான் கர்த்தர் தேவையில்லாத காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் எடுத்து விட்டார் ஹல்லேலூயா இந்த வருஷம் நம்ம சந்தோஷமாய் இருப்போம் ஆமென் will rejoice in all situations ஆமென் சோ நானும் கொஞ்சம் அதை கற்றுக்கொள்ளணும் நல்லா ரிஜெஸ்ட் பண்ணேன் இன்னைக்கு 6 மணியே எனக்கு
rejoicing ah irundhuchu iniki so thodarndhu innum rejoicing ah irukka vendum hallelujah oru junior adutha varsham junior ku innonnu varudhu so sandhosamaga irupo namba ella god bless so this year is going to be a year that we rejoice amen amen namma kuda namma sabaiyilum நம்மளுக்கு தரிசனங்கள் சபைகள் ஆரம்பிக்கணும் ஸ்தாபிக்கணும் அப்படினு சொல்லி கர்த்தர் கொண்டு வந்தார் இன்னொருத்தவங்களே ஹோம் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படி சொன்னோம் கர்த்தர் ஹோம் ஆரம்பிக்கிறதுக்கு கர்த்தர் வழிகளை அவர் உண்டாக்குகிறார் அப்போ சைமனுங்க இருக்கானா சைமன் மோ சொன்னா பாஸ்டர் கூட ஊழியம் செய்யறானே அவனை லாக் பண்ணிருங்க சைமன் ஊழியம் செய்யறாங்க கூட ஓகே அவனை அப்புறம் ஓடுனே சைமன் லோக்கல் சைமன் இருக்கிறான் மாமனும் மச்சனும் கூட வரப்போறாங்க இனிமேல் அல்லேலூயா ஊழியத்தை நம்ம செய்வோம் சிறந்ததை செய்வோம் ஆண்டவருக்கு மன மகிழ்ச்சியாக இருப்போம் சந்தோஷமாய் செய்வோம் கர்த்தர் இந்த வருஷத்தை கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார் அல்லேலூயா